ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம்ஸ் டு பவிஸ் கேலரி. இன்னைக்கு சூப்பர் சிங்கரில் இந்த வீக் பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஒரு கண்டஸ்டண்ட்டுங்க. ஏன்னா லாஸ்ட் வீக் கேப்டன் விஜயகாந்த் சார் ரவுண்டில் இவரும் மிஸ்கின் சாரும் செஞ்சு பண்ண கலாட்டாக்கு சிரித்து சிரித்து நம்மளாம் வயங்கியே போயிட்டோம் அப்படின்னு தான் சொல்லுவோம். அவ்வளோ சூப்பராக செம ஃபன்னாக பண்ணியிருந்தாங்க. ஆனால் இந்த தடவை ஒரு வழக்கம் போல் அவரோட ஓனுதல் தான் பாடியிருக்காருங்க. வேற யாருங்க, நம்மளோட பூமணிகண்டன் தாங்க. கானா சாங்க செமையாக பாடியிருக்காருன்னு தான் சொல்லணும். அப்படி என்ன பாட்டுன்னு யோசிக்கிறீங்களா? கருப்பா இருக்கிறியே, நல்ல கலையா இருக்கியே, அது அவரோட ஸ்டைல பாடியிருக்காரு. ஒரு பாடி முடிச்சதுமே நம்முடைய ஸ்பெஷல் கெஸ்டா வந்த விஜய் ஆண்டனி சொன்னது, நான் தேடிட்டு இருந்த வாய்ஸே இந்துதான்டா, சான்ஸே கிடையாது அப்படின்னு. உடனே அதுக்கு அவர் பூமணிகண்டன், நான் இந்த ஸ்டேஜில் நிற்கிறேன் அப்படின்னா அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் எங்கள் அம்மா தான். அவங்க அம்மா ஸ்டேஜில் வந்து சின்ன வயசுல என் பையன் ஒரு பிளாஸ்டிக் கவரை வச்சு மைக் மாதிரி யூஸ் பண்ணி பாடுவான். அப்போ எனக்கு தெரியல அவன் பாடினதுக்கு பின்னாடி இப்படி ஒரு வாய்ப்பு அவனுக்கு இருக்கும் அப்படின்னு. என் மகனுக்காக நான் ஆசையாக ஒரு 4 வரி பாடணும்னு ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னாசை மச்சான் படத்துலேருந்து கருப்பு நிலா நீதான் கலங்குவதே. ஆக்சுவலாக அந்த சாங்கை அவங்க அம்மா அவங்க பையனுக்காக ஸ்டேஜில் கண்ணீர் மல்க பாடியிருக்காங்கன்னு தாங்க சொல்லணும். நிஜமாக ஒரு அம்மா பையனுக்கான ஒரு பாண்டிங் ரிலேஷன்ஷிப்க்கு ஒரு ஈடு இணையே கிடையாது. அவங்க அம்மா இன்னொரு விஷயத்தையும் பதிவு பண்ண, என்கிட்ட காசு பணம் இல்லை, இதுதான் என்னால் முடிஞ்சது என் பையனுக்கு கொடுக்குற ஒரு கிஃப்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டை பாடினதும் நிஜமாவே ஸ்டேஜ் மட்டும் கிடையாதுங்க, எல்லாருமே கண்ணை கலங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ இந்த வீக்கான எபிசோடை மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். நம்ம பூமணிகனுடைய சூப்பர் சிங்கரில் எந்த அளவுக்கு இருக்க போகுது அப்படின்றத பற்றி உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ்க்கு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானம் கிளிக் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷனை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு.